திருப்பத்தூர் மாவட்டத்தில் திருப்பத்தூர் நகரில் சிவராஜ்பேட்டை என்ற இடத்தில் டெங்கு பாதிக்கப்பட்டு ஒரு சிறுமி என்னுடைய இறப்பு நிகழ்ந்துள்ளது. அது மட்டுமின்றி அந்த வீட்டிலேயே மேலும் இருவருக்கும் டெங்கு பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. டெங்கு பாதிக்கப்பட்ட பிறகு அவர்கள் கிருஷ்ணகிரி தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று பின்பு திருப்பத்தூர் வந்து அரசு மருத்துவமனையை நாடி அங்கிருந்து அவர்கள் மீண்டும் கிருஷ்ணகிரியினுடைய அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை நாடுவதற்கு அனுப்பப்பட்டனர். அந்த நேரத்தில் என் குழந்தையானது இறப்பு நிகழ்ந்துள்ளது. அது மட்டுமின்றி இந்த பகுதியில் டெங்கு பாதித்து பகுதியில் முற்றிலும் அனைவருக்குமான ஒரு ஃபீவர் கேம்ப் ஒன்று இங்கே ஏற்பாடு செய்யப்பட்டு தற்போது ஒவ்வொருவருக்கும் ஃபீவர் உள்ளதா என்பது பரிசோதனை செய்யப்பட்டு வருகிறது. இந்த பகுதியில் நீர்நிலைகளில் தண்ணீரை திறந்து வைத்திருக்கிறார்கள் என்று ஆய்வு செய்யப்பட்டு அனைத்து டிபிசி அவர்களும் பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். நகராட்சி நிர்வாகம் தொடர்ந்து அப்பணியில் தொடர்ந்து ஒரு வார காலத்திற்கு இந்த பகுதியில் அனைத்து பகுதிகளிலும் ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டு வரும். மேலும் இந்த ஃபீவர் கேம்பானது தொடர்ந்து நடத்தப்பட்டு இதுவரை 52 நபர்களுக்கு பரிசோதனை மேற்கொள்ளப்பட்டதில் ஒரே ஒரு நபருக்கு மட்டும் ஒரு 0.2 ஆன டெம்பரேச்சரானது வித்தியாசம் கண்டறியப்பட்டுள்ளது. தொடர்ந்து இந்த பரிசோதனை முகாமான தொடர்ந்து நடைபெறும். அனைவருக்கும் டெங்கு இருப்பதாக அல்லது ஃபீவர் இருப்பதாகவோ தெரிந்து கொண்டால் உடனடியாக அரசு மருத்துவமனையில் நாடுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இது குறித்தான ஒரு காணொலி கூட்டத்தினை நடத்தி அனைத்து மாவட்ட ஆட்சியர்களுக்கும் அறிவுரை வழங்கியிருக்கின்றார்கள். மாண்புமிகு மதிப்புக்குரிய தலைமைச் செயலாளர் அவர்களும் சுகாதாரத்துறை செயலாளர் அவர்களும் தொடர்ந்து எவ்வாறு டெங்குவை கட்டுப்படுத்துவது என்பது குறித்து காணொலி காட்சி மூலமாக அறிவுரை வழங்கி கொண்டு வருகின்றார்கள். அந்த அடிப்படையில் நாம் சேமிக்கின்ற தண்ணீரானது சரியான முறையில் மூடப்பட்டு இருக்க வேண்டும். அது மட்டுமின்றி கொசுக்களோ அல்லது லார்வாக்களோ இருக்கின்ற பகுதிகளில் மக்கள் இருந்ததால் அந்த கொசுவை ஒழிப்பதற்கான நடவடிக்கை நகராட்சி நிர்வாகம் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. திறந்து வைத்திருக்கின்ற தண்ணீரின் மூலமாக தூய தண்ணீர் மூலமாகத்தான் இந்த கொசுவானது பரவுகின்றது. பொதுமக்கள் அனைவரும் தங்களுடைய கொசு கடிக்காமல் பார்த்துக்கொள்வதுடன் இதை கட்டுப்படுத்துவதற்கு அந்த பாத்திரங்களில் லார்வா அந்த கொசு முட்டையானது ஒட்டியிருக்கும். அந்த ஒட்டியிருக்கின்ற முட்டையை சுத்தமாக தேய்த்து கழுவி அந்த தண்ணீரை மணல் பாங்கான பகுதியில் தான் தண்ணீரை ஊற்ற வேண்டும். அவர்கள் கழிவுநீர் கழிவுநீர் செல்கின்றதோ அல்லது வேறு ஓடைகளிலோ நாம் தண்ணீரை ஊற்றக்கூடாது என்பதை அறிவுறுத்தி வருகின்றோம். தொடர்ந்து இந்த டெங்கு தடுப்பு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும். அது மட்டுமின்றி மாவட்டம் முழுவதுமாக தூய்மை பணியானது மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. சார், அந்த இறந்த குழந்தைக்கு அரசாங்கத்தில் ஏதான நிதியுதவி வழங்கப்படும் சார்? நாம் அரசுக்கு பரிந்துரை செய்யப்படும் என்று தெரியும். சார், பாதிக்கப்பட்ட அந்த பகுதியில் எந்த மாதிரியான முகாம்கள் நடத்தப்படும்? இப்போ பாதிக்கின்ற பகுதிகளில் எல்லா பகுதிகளிலுமே இப்போ நமக்கு ஒவ்வொரு 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை இந்த டெங்கு ஃபீவரானது அதிகமான எண்ணிக்கையில் வருவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கின்றது. இப்போ முக்கியமான அடிப்படை பிரச்சனை என்னவென்றால், ஒரு முறை அந்த பகுதியில் நமக்கு டெங்கு இருப்பது என்று தெரிந்து கொண்டால் அந்த கொசுவானது மற்றவரை கடிக்கின்ற பொழுது டெங்கு பரவும். அது மட்டுமின்றி அந்த கொசுவானது தூய தண்ணீரின் மேற்பரப்பில் அமர்ந்து அந்த விளிம்புகளில் முட்டையிடுகின்ற பொழுது அந்த முட்டை அங்கிருந்து உற்பத்தி லார்வாவாக ஆகி கொசுவாக மாறி மீண்டும் அது கடிப்பதன் மூலமாக பாதிக்கப்பட்ட நடிப்பவர்கள் கடிப்பதன் மூலமாக நமக்கு பெருக்கம் அதிகமாகின்றது. எனவே தண்ணீரை திறந்து வைக்காமல் மூட வேண்டும் என்பதுதான் அடிப்படை. அதை முழுமையாக செய்தாலே நாம் கட்டுப்படுத்தி விடலாம். அது மட்டுமின்றி வீட்டுக்கு அருகாமையில் அந்த தண்ணீரை மழைநீர் பெய்கின்ற பொழுது தேங்குகின்ற அமைப்புடைய தேங்காய் சுரடுகள், டயர்கள், அது மட்டுமின்றி பிளாஸ்டிக் குவளைகள் போன்ற பொருட்கள் இருந்ததனால் உடனடியாக அதை அப்புறப்படுத்த வேண்டும். அதில் தூய தண்ணீர் தேங்குகின்ற பொழுது அதில் டெங்கு கொசு வளர்வதற்கான சாத்தியக்கூறுகள் மிக மிக அதிகம். அதனால்தான் நமக்கு அதிக பிரச்சனை ஏற்படுகிறது.